அன்றைக்கி ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப, நம்ம டக்குன்னு சில்லி சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு வைஃப் சொன்னாங்க. சரி ஓகே சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சுற்றி கடையை பார்த்தோம். எல்லா இடத்துலையும் கடையை சாத்தியிருந்தாங்க. என்னடா இன்னைக்குன்னு பார்த்து கடையெல்லாம் சாத்தியிருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பார்த்தா நம்ம பக்கத்தில் தெரிஞ்ச ஒருத்தர் போட்டிருந்தார் கேஆர்எஸ் சில்லி சிக்கன். ஸோ இவர்கிட்ட என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்லி சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட அப்போ நம்ம கேட்குறப்பே சுட சுட போட்டு தருவாப்பில். அது இல்லாமல் இவர்கிட்ட சிக்கன் மஞ்சூரியன், இந்த மாதிரி சில்லி ரைஸு, எக் ரைஸு, நூடுல்ஸ்னு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறாரு. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற கடையோட இவர்கிட்ட கம்மியாக தாங்க இருக்கும். டேஸ்ட் வைஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே தூக்கி போடுறப்ப பாருங்கள், அந்த சிக்கன் வந்து வெந்து நல்லா சூப்பராக அப்படியே நீங்கள் முருகலா வேணுமோ முருகலா, இல்லை சாஃப்டாக வேணுமா ஆஃப் பாயில் வேணுமா எப்படி வேணுமோ கேட்டிங்கன்னா போட்டு தருவாப்பில். அது நம்ம சாப்பிட்றப்ப அந்த சூடாக சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம அன்றைக்கி நைட்டு வந்து கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கலன்றப்ப இவர்கிட்ட கிடைக்கல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா இவர் கடையில் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.